അല്ലാഹ് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമയുടെ പരമ്പരയെ ചോദിത്ത മാത മുഹറം സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമയുടെ പേരർ ഹുസൈൻ റളിയല്ലാഹു അൻ ഷഹീദാക്കപ്പെട്ട മാത മുഹറം. സഹോദരങ്ങളെ, ഷഹീദാക്കപ്പെട്ടാലും പറവായില്ലേ? ഹുസൈൻ റളിയല്ലാഹുവിന്റെ തലയിൽ പ്ലേറ്റിൽ വന്ന മാതന്തമാണ്. ഹസ്രത്ത് ഹുസൈൻ റളിയല്ലാഹു അൻ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമയുടെ പേരപ്പിള്ളൈകൾ ഹസൻ ഹുസൈൻ. ഹസൻ റളിയല്ലാഹു അൻ അവർക്ക് നെഞ്ചു കൊടുക്കപ്പെട്ടത് ഹുസൈൻ റളിയല്ലാഹു അൻ മദീനാവിലെ വാണ്ടാർകൾ ഈറാഖ് നാട്ടവരികൾ ഹുസൈൻ റളിയല്ലാഹു അൻ അവരെ ഈറാഖിക്ക് അയച്ചാർകൾ. ഈറാഖിക്ക് വാരുങ്കൽ ഹുസൈൻ നല്ല വാഴ്ക്കയെ തരുകോ മേനാൽ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അവരെ ഇപ്പോൾ അന്ത കാലത്തിൽ ഏഴു പേർ ഉണ്ടാകും. അതിലൊണ്ടുതാൻ ഹുസൈൻ റളിയല്ലാഹു അൻ നബി അവരെ ഇപ്പോളതാൻ ഉടം ഹസൻ റളിയല്ലാഹു അൻ ഹുസൈൻ റളിയല്ലാഹു അൻ അബ്ദുല്ലാ ബിൻ ജാഫർ റളിയല്ലാഹു അൻ ഫാത്തിമ റളിയല്ലാഹു അൻ ഏഴു പേർ ഉണ്ടാകും. ഹുസൈൻ റളിയല്ലാഹു അൻ അവരെ പാപ്പതക്കാക ദൂരത്തിൽ നിന്ന് വരുവാറുകൾ ഏൻ നബി അവരെപ്പോലതാനവർ. ഹുസൈൻ റളിയല്ലാഹു അൻ അവരെ എവളോ ഉയർന്നവർ. നബി അവർ சொன்னார்கள் സയ്യിദാ ഷബാബി അഹ്ലിൽ ജന്ന സ്വർഗ്ഗ വാലിബ തലൈവർ ഹുസൈൻ. വാലിബരുകൾക്ക് തലൈവർ ഹുസൈൻ റളിയല്ലാഹു അൻ. സഹോദരങ്ങളെ, ഇവരെ കൂപ്പിട്ടാണ് ഈറാഖ് നാട്ടവരികൾ മദീനയിലിരുന്ന് വാങ്ങ ഹുസൈൻ റളിയല്ലാഹു അൻ നമ്പിനാങ്ക നമ്പിനാങ്ക നലവ് ചെയ്വാങ്ക. ആ ചിലർ വന്ന് സൊന്നാങ്ക ഹുസൈൻ പോയിരാതിങ്ങ് ഉങ്ങളുടെ വാപ്പാക്ക് ചെഞ്ച അതേ അന്യായത്തെ ഇവങ്ങ ഉങ്ങൾക്ക് ചെയ്വാങ്ക. അലി റളിയല്ലാഹു അൻ മദീനയിലെ വാഴ്ന്നവരികൾ മദീനാവിലെ വാഴ്ന്ന അൽ റളിയല്ലാഹു അൻ അവരെ ഈറാഖ് നാട്ടവരുകൾ താൻ ബഗ്ദാദിക്ക് അലൈത്താറുകൾ. ബഗ്ദാദിക്ക് അലൈത്ത് സുബഹുടെ തൊഴുകയ്ക്ക് പോകുമ്പോൾ താൻ കഴുത്തെ വെട്ടിനാറുകൾ. അൽ റളിയല്ലാഹുവിന്റെ കഴുത്ത് സൊന്നാറുകൾ സഹാബാക്കൽ ഹുസൈൻ പോയി വിടാതീരുകൾ. ഹുസൈൻ റളിയല്ലാൻ മുടിവെടുത്താറുകൾ പോവതെ. ചില നേരം മുടിവുകൾ തവറാക അമയലാം. സ്വർഗവാദികളുടെ മുടിവുകളും തവറാക അമയലാം. സഹാബാക്കൾ സൊന്നാൽ ഹുസൈൻ നീങ്കൾ മട്ടും സെല്ലുങ്ങൾ വേറെ ആരെയും അളത്ത് സെല്ലാതീരുകൾ. ഹുസൈൻ റളിയല്ലാൻ അതിലും വിടാപ്പിടിയാകർ എന്താറുകൾ. ഞാൻ മുഴു കുടുംബത്തെയും അളത്ത് സെല്ല പോകേ. മുഴു പെൺകൾ പിള്ളൈകൾ ഹസൻ റളിയല്ലാഹുവിന്റെ പിള്ളൈകൾ റസൂലുള്ളാഹി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമയുടെ മുഴു പരമ്പരയും അതിൽ മിക മുഖ്യമായ നഫീസ സുഖൈന പെരും പെരും ആലിമാക്കൾ നബിയുടെ പരമ്പരയിൽ വന്നവർക്കെല്ലാം ഹസ്രത്ത് അബ്ദുല്ലാ ബിൻ അബ്ബാസ് റളിയല്ലാഹു അൻ കദീസിയാക സഹാബാക്കളെല്ലാം മദീനാവെ വിട്ട് പിരിയാവിടെ ചെലുത്തിനാറുകൾ. അബ്ദുല്ലാ ബിൻ അബ്ബാസ് കെഞ്ചിനാറുകൾ സൊന്നാറുകൾ കദീസിയ ഹുസൈൻ ഹുസൈൻ നീ ഒരു പറവൈ ആഹായം മുഴുക്ക ഉണക്ക് സ്വന്തം എന്തിടത്തിലും ഉണക്ക് കൂടുകട്ടി വാലലാം നെനൈത്തിടത്തിലും ഉണക്ക് മുട്ടയിടലാം. നീ റസൂലുള്ളാഹിയുടെ പേര് ഹുസൈൻ റളിയല്ലാൻ അതക്ക് പിറകും മുടിവെടുത്താറുകൾ ഈറാഖിൽ താൻ വാല വേണ്ടു. ചില സഹാബാക്കൾ പിന്നാൽ പോണാറുകൾ ഹുസൈൻ റളിയല്ലാൻ അവരെ ഈറാഖിൽ വിട്ടുവിട്ടു വരുവത്. സഹാബാക്കൾക്ക് പിരിയ മുടിയവില്ലേ ഹുസൈനെ റളിയല്ലാഹു അൻ. സഹോദരങ്ങളെ, സഹാബാക്കൾക്കോ ഹുസൈൻ റളിയല്ലാഹു അൻ അവർക്കോ തെരിയവില്ലേ എന്നെ ഏമാറ്റുവാറുകളാ എന്ന്. റസൂലുള്ളാഹിയുടെ പേരൻ ഒരേ ഒരുവൻ ഉലകത്തിലിരിക്കേൻ എന്നെ ഏമാറ്റുവാറുകളാ എനക്ക് അനുയായം ചെയ്യുവാറുകളാ എന്ന് ഹുസൈൻ റളിയല്ലാഹു അൻ നിനയ്ക്കവേയില്ലേ. കുഞ്ചും കുഞ്ചുമാക പോകുമ്പോഴ് ദജ്ല നദി അടയുന്നാറുകൾ. ദജ്ല നദി അടയുന്ന കൊള്ളുവാൻ ഒരു കൂട്ടം ഹുസൈൻ റളിയല്ലാഹു അൻ അവരെയും സഹാബാക്കളെയും മുറ്റുകയിട്ടാറുകൾ. അനൈത്തു പെൺകൾ എല്ലോരെയും മുട്ടുകയിട്ടാറുകൾ അപ്പിയെ റൗണ്ട് അപ്പ് അണിനാറുകൾ. ഹുസൈൻ റളിയല്ലാൻ കേട്ടാറുകൾ ഏൻ ഏൻ കാരണം ചൊല്ലവില്ലേ. തന്നീർ മുടിഞ്ഞത് ഹുസൈൻ റളിയല്ലാഹു അൻ അവർക്ക് കുടിപ്പതക്ക് തന്നീർ എടുപ്പതക്ക് സെൻട്രാൽ തടൈ തന്നീർ തറമാട്ടോം. ഇപ്പോഴുതാൻ ഹുസൈൻ റളിയല്ലാഹു അൻ അവർക്ക് കൊഞ്ചം കൊഞ്ചമാക വിലങ്ങുകിറവ് ഞാൻ അന്യായം ചെയ്യപ്പെട്ടുവിട്ടേ. അതും തനിയാക അനുയായം ചെയ്യപ്പെട്ടാൽ പറവായില്ലേ.
முழு குடும்பங்களோடு எத்தனையோ பெண்களோடு அநியாயம் செய்யப்பட்டார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹுசைனுடைய தலை எங்களுக்கு தேவை. ஈராக்குக்குள் நுழையவில்லை, கர்பலா என்ற இடத்தை அடைந்தார்கள். அதனால் தான் அரபியில் கர்ருன் வபலா, கர்ருன் வபலா, சோதனை பூமி அது. ஹுசைனுடைய ரத்தம் விழுந்த பூமி கர்ருன் வபலா. உன் பலா என்ன? பலாய் பலா என்போமே, பலாய் அந்த பலா. கர்பலாவுடைய பூமியை அடைந்த பொழுது சொன்னார்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு யுத்தம் செய்ய வேண்டும் என்றார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் யுத்தம் செய்வதற்காக வரவில்லை, என்னை அழைத்தீர்கள், ஈராக்கில் நான் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்குத்தான் வந்தேன். ஆனால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஆனால் யுத்தத்துக்கு அழைத்தால் நான் பின்னுக்கு கால் வைக்கவும் மாட்டேன், பின்னுக்கு கால் வைக்கவும் மாட்டேன் நான். சகோதரர்களே, யுத்தத்தை தொடங்கினார்கள். சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். கடைசியாக அனைவர்களும் ஷஹீதாக்கப்பட்டார்கள். சஹாபாக்கள் எல்லாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மாத்திரம் மீதமானார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அழகானவர், அழகான தாடி, சிவத்தவர். பெண்கள் எல்லாம் அழுதார்கள். ஹுசைன் ரலியல்லாஹுடைய குடும்பம் பெண்கள் மீதம், ஆண்கள் எல்லாம் மவுத். சொல்கிறார்கள், நபியுடைய பரம்பரையில் அந்த நாள் மாத்திரம் 40 பேரப்பிள்ளைகள் விதவையாக மாறிய ஒரே நாளில் 40 பெண்கள் விதவையானார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு எழும்பினார்கள். அந்த நேரமும் ஹுசைன் ரலியல்லாஹுக்கு ஒரு பிள்ளை கிடைத்தது. அந்த நேரம் பிரசவ நேரம். வரலாறு சொல்கிறது, வரலாற்றிலே சகோதரர்களே, பிள்ளையை வைத்துக் கொண்டிருந்தார்கள் கையில். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மூதேவி அம்பை தான் அந்த பிள்ளையில் விழுந்து பிள்ளை மௌத்தார்கள். பிள்ளையை அடக்கம் செய்துவிட்டு அணிந்தார்கள் கவசத்தை. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அணிந்து முன் வந்தார்கள், யார் என்னோடு போராடுவது? அனைத்து பெண்களும் அழுதார்கள், ஹுசைன் நீங்கள் மாத்திரம்தான் இருக்கீர்கள் ரஸூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய பரம்பரையில். ஹுசைன் ரலியல்லாஹு சொன்னார்கள், நாங்கள் தைரியசாலிகள், நான் மாத்திரமாக இருந்தாலும் நான் என்னைத்தானே அவர்களுக்கு தேவை, நான் ஷஹீதாகிறேன். சகோதரர்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பக்கத்தில் ஒவ்வொருவராக வருவார் விரோதிகள். ஹுசைன் ரலியல்லாஹுடைய முகத்தை பார்த்துவிட்டு சென்று விடுவார். ஏ நபியுடைய முகத்தை போல உள்ள முகம், யாரும் எதுவும் செய்ய முடியவில்லை. கடைசியாக ஒருவன் வந்தான், ஷிமர் என்பவன். ஷிமர் என்பவன் கடைசியாக வந்து ஹுசைன் ரலியல்லாஹுடைய கழுத்தை வெட்டினார். அப்பொழுதுதான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார். கழுத்தை வெட்டிவிட்டு விடு சகோதரர்களே, ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலையை ஒரு பிளேட்டிலே வைத்தார். ஹுசைன் ரலியல்லாஹுடைய பொடி கர்பலாவில் அடக்கம் செய்யப்பட்டது. அனைத்து பெண்களும் விதவைகளாக கட்டி இழுத்து செல்லப்பட்டார்கள். அந்த நாளில் 50-60 பெண்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் விதவைகளாக எடுத்து செல்லப்படுகிறார்கள். ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலை பிளேட்டிலே போகிறது. அந்த காலத்தில் இருந்த யசீத் என்ற மன்னனிடம் வருகிறது தலை. தலையை பார்த்த சஹாபாக்கள் அழுவார்கள், சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹுசைன் ரலியல்லாஹுடைய நாக்கை முத்தமிடுவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். சகோதரர்களே, நீண்ட வரலாறு. ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலை அப்படியே மதீனாவுக்கு கொண்டு வரப்பட்டது. மதீனாவுக்கு கொண்டு வரப்பட்டு ஹுசைன் ரலியல்லாஹு கடைசியில் வசிய செய்திருந்தார்கள், என்னை என் தாய்க்கு பக்கத்தில் தான் அடக்க வேண்டும் என்று. அதனால் பொடியை கொண்டு வருவதற்கு விடவில்லை, தலையை மாத்திரம் கொண்டு வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தலை மாட்டிலே ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலை மாத்திரம் அடக்கம் செய்யப்பட்டது. எதற்கு சொல்ல வருகிறேன், இவ்வளவு பெரிய அநியாயத்துக்கு அல்லாஹ் ஒன்றும் செய்யவில்லை. ஏன்? ஆகிரத்து ஹைருல்ல கமினல் ஊலா. வாங்க அங்க வாங்க, ஆகிரத்துல பாப்பம் இல்லாத்தை, நீதி அநீதி அனைத்துக்கும் பதில் அங்குதான். இவ்வளவு பெரிய கொலை. உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அந்த நாள் ராவ்
நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கனவிலே கண்டேன். நபி அவர்கள் ஏதோ புரக்கிக் கொண்டிருந்தார்கள். நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், என்ன புரக்குகிறீர்கள்? சொன்னார்கள், எனது பேரனுடைய ரத்தத்தை புரக்கிக் கொண்டிருக்கிறேன். இமாம் சுயுத்தி ரஹிமஹுல்லாஹ் எழுதுகிறார்கள், அந்த உலகத்தில் நடந்த பெரிய அநியாயம், ஆனால் அல்லாஹ் எதுவும் செய்யவில்லை சகோதரர்களே. ஏன் உலகத்தில் தண்டனை கொடுத்து போகாது? இதுக்கெல்லாம் உலகத்தில் தண்டனை கொடுத்து போகாது. இதுக்கெல்லாம் இடம் ஆகரம்தான்.